இன்று மார்கழி 11ஆம் நாள் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாடல் 11 மற்றும் அதன் பொருளை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் செல்வ செழிப்புமிக்க ஒரு பெண்ணை எழுப்புகிறார். கற்று கறவை கணங்கள் பல கறந்து. ஆயர்பாடியில் செல்வ செழிப்பாக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நிறைய கறவை மாடுகள் இருக்கும். அதைத்தான் ஆண்டாள் இந்த வரிகளில் சொல்கிறா. கறவை மாடுகள் அதிகம் கொண்டவராகவும் அதில் பாலை கறப்பதில் தேர்ச்சி பெற்றவராகவும் இருக்கிறார்கள். செற்றார் திரளழியச் சென்று செருகச் செய்யும். இந்த வரியில் ஆண்டாள் அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் எவ்வளோ வீரம் படைத்தவர்கள் என்பதை பற்றி சொல்லியிருக்கு. அதாவது எதிரிகளை அவர்கள் இருக்கும் இடத்துக்கே சென்று அவங்களோட பலத்தை அழித்து அவங்கள குன்றி போக செஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய். இந்த வரிகளில் அந்த பெண்ணோட அழகை பற்றி விவரிக்கிறார் ஆண்டாள். குற்றமற்ற ஆயர்கொடியில் பிறந்த தங்க கொடி போன்ற பெண்ணே, பாம்பு படம் எடுத்தால் எவ்வளவு அழகாக இருக்குமோ அது மாதிரி இடையை கொண்ட பெண்ணே, மயில் போன்ற பெண்ணே எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறா ஆண்டாள். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்தனின் முற்றம் புகுந்து முகிழ்வண்ணன் பெயர் பாட. உனக்காக உன்னோட வீட்டு முற்றத்தில் உன்னோட தோழிகளெல்லாம் காத்துட்ருக்காங்க. அப்படி காத்துட்ருக்கும்போது அவங்களுக்கு கண்ணனோட ஞாபகம் வந்ததுனால கண்ணனை புகழ்ந்து பாடிட்டே உனக்காக காத்துட்டும் இருக்காங்க. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். செல்வ செழிப்பு மிக்கவளே, அவங்களோட சத்தம் எதுவுமே உனக்கு கேட்கலையா? பேசாமல் நீ தூங்கிட்டே இருக்கியே, எழுந்து வா, நம்ம கண்ணனை போய் பாடி மகிழலாம் என்று ஆண்டாள் அவளுடைய தோழியை எழுப்புகிறார். இப்போ முழு பாசுரத்தையும் பார்க்கலாம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செருகச் செய்யும். குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகிழ்வண்ணன் பேர் பாட. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். நாமும் அதிகாலை எழுந்து கண்ணனை தொழுது பக்தி செய்து முக்தி பெறுவோம். ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம்.